ஒரு நாள் இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ரன் போயிட்டு இருக்கும்போது பயங்கரமாக ஸ்வெட் ஆகும்போது உட்கார்றப்போ எனக்கு காத்து கொடுத்தது இலை. இப்போ இலையெல்லாம் கீழே விழுந்திருக்கு, மேலே இலையா இருக்கு. இலையை பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு மொமெண்ட் ஹிட் ஆச்சு எனக்கு. பூக்கள் அழகு, அட்ராக்ஷன், டிசையர், ஆல்சோ டிஸ்ட்ராக்ஷன். லீவ்ஸ் ஆர் ட்ரிவன் பை பர்பஸ். மூச்சு விடுவோம், மூச்சு எடுத்துக்கும், மூச்சு கொடுக்கும். No matter what, rainy day, shiny day, leaves will keep giving. Correct. ஸோ நம்ம பண்ணுற வேலையோடைய பர்பஸ் இருக்கும். லீவ்ஸ் டயர்டாக இருக்குன்னு எனக்கு ஒரு நாள் ப்ரீத் பண்ணாமல் என்ன ஆகும்னு சொல்லி, ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், மூடு பொறுத்து வேலை செய்வோம், திங்க் பண்ணுவோம், பீப்புள்கிட்ட பேசுவோம்னு இருக்கோம். யூ நீட் டு டூ வாட் யூ நீட் டு டூ.